record on this computer. ஹரே கிருஷ்ணா, எல்லாரையும் வரவேற்கிறேன். 18 நாள் பகவத்கீதா கோர்ஸ்க்கு வரவேற்கிறேன். ஓகே, இன்னைக்கு 11வது சாப்டர். முடிஞ்சா 12 பார்த்துடலாம். ஏன்னா 12 குட்டி சாப்டர் தான். 11 எப்படி முடியறது பார்த்துட்டு நம்ம இன்னைக்கு குடிக்கட என்னன்னா இது நம்ம ஒரு நாள் பின் தங்கிட்டோம். இது என்னோட இந்த நெட் ப்ராப்ளம் இருந்ததுனால அதனால இப்ப இன்னைக்கு எப்படி 2 சாப்டர் பார்க்கலாம். அப்ப ஒரு வாட்டி நம்ம எல்லாம் மியூட்லயே இருங்க. இன்னைக்கு பட்டனை தொடவே வேண்டாம். யாரையும் நான் சொல்ல போறது இல்லை, பேசுங்க அப்படின்னு. ஓகே, குடிக்கடன்னு போறோம். ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவான தொழுதாச்சு. இங்க ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூரோட டெய்டி தான். நம்ம என்னைக்காவது அங்க போச்சுனாலும் அங்கேயே போய் தொழலாம். இப்ப நம்ம இன்டர்நெட் இருக்கிறதுனால இங்கேயே நம்ம தொழுது நமஸ்காரம் பண்ணி ஃபர்தர் நம்ம போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश, श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते, गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी, वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नामस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे, निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं, भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. இன்னைக்கு பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். பகவத்கீதை அத்தியாயம் 11. என்னது இதோட டைட்டில்? என்னது? விஸ்வரூப சந்தர்ஷன யோகம், உலகளாவிய வடிவம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்னா அவர் ஓரலா சொல்லிட்டு இருந்தார். இவர் கேட்கிற யாரு? அர்ஜுனா, எனக்கு திவ்ய திவ்ய சக்ஷு கொடுக்க, எனக்கு தகுதி இருந்தா எனக்கு நீங்க அந்த காட்சி காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப அவர் ஃபர்ஸ்ட் வாயால சொல்றாரு. இப்போ இதுலயே இதுலதான் சொல்றாரு திவ்ய சக்ஷு. 2-3 கிளாஸ் எடுக்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷன், எந்த சாப்டர்ல எது வாங்க தெரிய மாட்டேங்குது. ஓகே, இப்ப இதுல நம்ம என்ன படிக்கிறோம்னாக்கா அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா, அவர் யாரு? ஸ்தாபகர் ஆச்சாரியா, கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம், அவரோட போதனைகளின் அடிப்படையில இதெல்லாம் படிக்கிறோம். இப்ப நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? ஜஸ்ட் ஒரு மாதிரி பரிசீலனை. கிருஷ்ணர் அறியப்படாதவர்,
அனைவருக்கும் ஆதாரமானவர். அவரை புரிஞ்சுக்கிறதுனா ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அணுவாம் இருக்கா, விபுவாம் இருக்கா, அப்படி எல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம். ஆனா அவருக்கு எல்லாத்தோடும் அவர் தான் ஆதாரம். அவரை வச்சுதான் எல்லாமே கிரியேட் ஆயிடும். அவர் தான் கிரியேட்டே பண்றார். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அதுதான் ஸ்டார்டிங் ஸ்டெப். என்னதுன்னா பக்தி. பக்தியில தான் நம்ம வந்து பாதை போயிட்டு இருக்கு. சோ நம்ம வந்து பக்தியோட தான் பகவத்கீதையோட சாராம்சம் என்ன, ஸ்டார்டிங்ல பக்தியோட தான் நம்ம வந்து பிரயாணம் பண்றோம். அப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கிறான். அதை ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எடுத்துனாச்சு. இதுல இன்னமும் அவர் வைபவம்ல சொல்ல சொல்ல அவருக்கு ஆஹா ஊன்னு எல்லாம் அவர் ரொம்ப பூரிச்சு போயிடுறார். அவர் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார், வாயால விவரிக்கிறார். இன்னைக்கு காட்டியே கொடுக்கப்படும். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா, அர்ஜுனா தனது யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கூறுகிறார். உலகளாவிய வடிவத்தை காட்டும்படி சொல்றார். திருஷ்டம் இச்சாமித்தை ரூபம். திருஷ்டம் எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. எது இச்சாமி ஆசையா இருக்கு, என்னது உங்க அந்த ரூபம், நீங்க என்னெல்லாம் சொல்றீங்களோ அதெல்லாம் பாக்குறதுக்கு எனக்கு ஆசையா இருக்கு. பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். பகோனி அதிர்ஷ்ட பூர்வானி, இதெல்லாம் அது எவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் கண்ணுல படாது. எல்லாத்தையும் நான் நிரம்பி இருக்கேன். ஆனா சீக்கிரம் வந்து அதிர்ஷ்டம் அப்படின்னு, திருஷ்டனா தெரியறது, அதிர்ஷ்டனா கண்ணுக்கு புலப்படாத இடத்துல கூட அவர் பரவி இருக்கார். அதெல்லாமும் சொல்லப்படுற யூனிவர்சல் வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை. அநேக அற்புத தர்ஷனம், அற்புதமா இருக்கு. எல்லா இடத்துலயும் அற்புத தர்ஷனம். அவருக்கு தர்ஷனம்னா காட்சி தரார் அவர். அர்ஜுனனின் யூனிவர்சல் வடிவத்தின் அனுபவம். அப்போ ரொம்ப அதை அனுபவிச்சுன்னு அவர் சொல்றார். திருத்தீன விந்தாமி க்ஷமாம்ச விஷ்ணு. அதுல வரும், அது என்னன்னு புரியல. திருத்தீத்த விந்தாமி புரியல. கிருஷ்ணாவின் பதில் என்ன சொல்ற, 33-34. கலோஸ்மி லோகோ க்ஷயக்ருத் பிரவருத்தோ. அர்ஜுனனின் ஜபங்கள். அப்புறம் அவர் வந்து ரொம்ப ஸ்துதிக்கிறார். இதே 35 46 வரைக்கும். சாகத் கதம் வீத விதாக பிரணாமிய. கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. அது இப்பவுமே நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அதான் சொல்றோம். 47 இருந்து 47 55. பக்தியாத்து அனன்யா அனன்ய சத்யா. நல்ல அனன்ய பக்தியோட, அனன்யனா வேற எங்கேயும் டீவியேஷன் இல்லாம பகவானுடைய அந்த இதுலயே இருந்துட்டு பகவானை வந்து ப்ரே பண்ணணும். டிவோஷன். 11.1. अर्जुन उवाच मत् अनुग्रहाय परमं गुह्यम् अध्यात्म संगीतं यत्त्वयोक्तमचस्तेन मोहो अयं विगतो मम. அர்ஜுன் என்ன சொல்றார், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளேன். எல்லாமே ஆன்மீகத்தோட எல்லாம் நீங்க ஒரு ஒன்னா எக்ஸ்பிளைன் பண்றீங்க. தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனக்கு மயக்கம் தெளிந்து விட்டது சொல்றாரு. ஆனா இன்னும் கொஞ்சம் இருக்கு அவருக்கு மயக்கம். ஃபுல்லா எல்லாம் தெரியல. 18வது சாப்டர்ல தான் சொல்றேன். எல்லாம் எனக்கு புரிஞ்சு போயிடுத்து. ஐ எம் ரெடி டு ஃபைட் அப்போதான் சொல்லுவார். ஆனா இதுலயும் இன்னும் என்ன சொல்றாரு, ஒரு மாதிரி உள்ள மயக்கம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு விட்டது. நீங்க வந்து ஒரு பாயிண்ட் நீங்க எல்லாம் ரகசியத்தை எல்லாம் ஒன்னா என்னது சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா மயக்கம்லாம் தெரியுது. மயக்கம்னா என்ன அர்த்தம், ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்தார் இல்லையா, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல ஒரு கன்ஃபியூஷன், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போய் போய் தெரிந்து விட்டாங்க அப்படின்னு. எஸ். भवाप्ययौ हि भूतानां श्रुतो विस्तरशो मया त्वत्तकमलपत्राक्ष மகாத்மியம் அபி சாவ்யயம். தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். அவரோட லோட்டஸ் சைடு பகவானுக்கு இந்த மாதிரி பெரிய கண்கள், இந்த மாதிரி லோட்டஸ் சைடு அந்த மாதிரி உள்ள பகவானை சுதிக்கிறார். ஒன் ஆஃப் த இதுதான் அப்ஜெக்டிவ் மாதிரி. ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி எல்லாம் நீங்க வந்து யாரெல்லாம் கிரியேட் பண்றீங்க, எப்படி எல்லாம் அழிக்கிறீங்க, எல்லாம் நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. அதெல்லாம் நான் கேட்டேன். நான் தற்போது இது உங்களோட இவ்வளவு எல்லாம் பெருமை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உணர்ந்தாச்சுனா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நேற்றுக்கு போன சாப்டர்ல அதெல்லாம் எக்ஸ்பிளைன் வாயால சொல்லும்போது எனக்கு எல்லாம் புரிஞ்சு போயிடுது. உங்களோட எல்லாம் இவங்க எல்லாம் பிரவாகமா இருக்கீங்க அப்படின்னு. एवं एतत् यदा तत्त्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुम् इच्छामि ते रूपम् ஐஸ்வரம் புருஷோத்தம. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என்னும் காண்கின்றேன். உண்மையான நிலை என்னது, 2 கை ரூபத்தோட சியாமசுந்தர ஃபார்ம் இதுல இருக்கிறத நான் பாக்குறேன். என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். இதுலதான் வரும். நான் வந்து நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தான், இருந்தாலும் அதை பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு ஆசை இருக்கு, நீங்க காட்டி தாங்க அப்படின்னு சொல்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. பட் அதை வந்து பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. ஆசை எதுல படலாம் சொல்லியிருக்கேன், இதுல எல்லாம் தான். ஸ்கிரிப்சரல்ல இன்னும் படிக்கணும், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுல வந்து பேராசை இருந்தாலும் ஒரு தப்பும் கிடையாது. பேராசைப்படக்கூடாது. எதுல, நம்ம இது பௌதிக உலகத்துல, ஜட உலகத்துல நம்ம எல்லாம் பேராசைப்பட வேண்டாம். இதுல வந்து பேராசைப்படலாம்.
ஒரு ஸ்லோகம் நம்ம தான் சொல்லணும். சோ அர்ஜுனன் ஏன் கிருஷ்ணரிடம் விஸ்வரூப வடிவத்தை காட்ட சொன்னார்? அவர் கிருஷ்ணரை சந்தேகித்தார்? இல்ல. அவர் தன்னை சிறப்பு என்று கருதினாரா? எல்லாம் எனக்கு காட்டித்தாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரா? அந்த கர்வத்துல சொல்றாரா? இல்ல. கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதராக கருதும் மக்களை கிருஷ்ணரே பகவான் என நம்ப வைப்பார். அதுக்கு வேண்டிதான் அவர் சொல்றார். ஏன்னா அவர் வாயால சொல்லியாச்சு. இப்ப நீங்க அதை காட்டித்தாங்கன்னு சொல்றதுக்கு இவருக்கு எனக்கு காட்டித்தா அப்பதான் நான் முன்பு அந்த மாதிரி இடத்துல அவர் சொல்லலை. இன்னும் இன் ஃபியூச்சர் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சு வரணும், உங்களை பத்தி உள்ளதெல்லாம் நல்லா புரியணும், அதுக்கு வேண்டி அவர் கேட்கிறார். மன்யசே யதி தத் சக்யம் மயா திரஷ்டும் இதி பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் தர்ஷயாத்மானம் அவ்யயம். உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பசங்களுக்கு இதெல்லாம் சொல்லியிருக்கேன். நான் நினைச்சு இது ஆல்ரெடி ஆயாச்சுன்னு இந்த 11th சாப்டர்ல தான் என்ன சொல்றாரு, உங்களுக்கு தோன்றது என்னால பார்க்க முடியும்னு நினைத்தா நீங்க அந்த திருஷ்டி எனக்கு கொடுங்க. இப்ப நம்ம பகவான் வேண்டிக்கிறோம், எனக்கு அதுத்தா இதுத்தா எல்லாம் வேண்டிக்கிறோம், வேண்டிக்க கூடாது சொல்ல. ஆனா என்ன ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிடணும், உங்களுக்கு விருப்பம் இருந்து எனக்கு தகுதி இருந்தா அவரை கொடுப்பாரு, கேட்டா கொடுப்பாரு. ஆனா எனக்கு அந்த தகுதி இருந்தா கொடுங்க. தகுதி இல்லாம எனக்கு அத்தக்கூடி இத்தக்கூடன்னா கொடுக்க போறாரு பகவான். நான் பிசினஸ் எல்லாம் பண்ண முடியாது பகவான்கிட்ட. இல்ல அவர் நம்மளோட இது கிடையாது, சர்வெண்டும் கிடையாது. நம்ம சொல்லி அவர் கேட்கறது அந்த மாதிரி கிடையாது. நம்ம கேட்கணும். ஆனா கேட்கும் போது எப்படி இந்த ஒரு கிளாஸ் ஆட் பண்ணணும், நான் அதுக்கு தகுதி பெற்றவனா இருந்தா எனக்கு கொடுங்க. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும் அப்படின்னு கேட்கிறார் ஸ்ரீ பகவான் வாச்சு. அது அவர் சொல்றார், பகவான் என்ன சொல்றார், பஷ்யமே பார்த்த ரூபாணி க்ஷதவோ அத சஹசிரஷக, 1000 சஹசிரம், நானா விதானி திவ்யானி நானா வர்ணா கிருத்தினி ச. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. அவர் கேட்கறதுங்க, இவர் காட்டுறதுங்கன்னு ஆரம்பிச்சிச்சு. நிறைய ஒரு ரூபமா அவர் காட்டுறார். எஸ், இந்த மாதிரி ஃபுல் எல்லாம் மேல பார்த்தா அந்த ஸ்பேஸ் எல்லாம் அவரே நிறைஞ்சிருக்கார். எல்லாம் கிருஷ்ணர் ஒரு கோரப்பல்லோட ஒருத்தர் இருக்கிறதும், ஒரு கையில சக்கரம் இருக்கிறது, ஒரு வில்லம்பு இருக்கிறது. அப்ப யாரெல்லாம் எதெல்லாம் வச்சு மாதிரி இனி போக போக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஒரு கையில வாள் இருக்கு, இது ஒரு அது யாரெல்லாம் இவான்னு சொல்லிட்டு இந்த இதுல அவர் உலகளாவிய வடிவத்தை காட்டுவார். பஷ்யாதித்யான் வசுன் ருத்ரான் அஸ்வினோ மருதஸ்ததா பகுன்யல் யத்ருஷ்ட பூர்வாணி பஷ்யாச்சர்யாணி பாரத. பாரதர்களின் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். எல்லாரும் என்னோட பக்கத்துல இருக்காங்க. பக்கத்தானே அவரோட ஃபுல்லா அது விரிவாக்க ஒரு கிருஷ்ணர் இருக்கார், பெரிய ஒரு உருவம் எடுத்தாச்சு. அப்புறம் அதெல்லாம் அப்படி எக்ஸ்பென்ஷன் ஆகிட்டே போகுது. அதுல என்ன, இந்த எக்ஸ்பென்ஷன்ல என்னது, மருட்கள், இது என்னது, வசுக்கள், ஆதித்யர்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் எல்லாரும் இருக்காங்க பாரு. எல்லா தேவர்கள், இத்தனை தேவர்கள் எல்லாரும் இருக்காங்க பாரு. உனக்கு இது என்னது, இங்கே பாரு, இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார் அப்படின்னு சொல்றேன். யாருமே இது மாதிரி விஸ்வரூப தர்ஷனத்தை நான் இது வரைக்கும் காட்டினது இல்லை, ஆனா உனக்கு காட்டுறேன் பாரு, நல்லா பாரு அப்படின்னு. சஞ்சயோவாச்ச இப்ப பேக் ஸ்கிரீன்ல என்ன நடக்கிறதுன்னு. ஏன்னா சஞ்சய் தானே இதெல்லாம் திருதராஷ்டிர மகாராஜர் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா இந்த ஸ்டோரி. அப்ப அவர் சொல்றார், ஏவம் முக்த்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரிஹி தர்ஷயாமாச பார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். ஐஸ்வர்யமான ரூபத்தை அவர் காட்டி கொடுக்கிறார் அப்படின்னு சஞ்சய் சொல்றார். சஞ்சய் கூறினான், மன்னா, யாரு, திருதராஷ்டிரர் மன்னா இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார் அப்படின்னு சொல்றாரு. அவர் எல்லாம் இவர் ஞான திருஷ்டியால அவர் புரிஞ்சுட்டு இதெல்லாம் அவருக்கு ராஜாக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். அப்போ இது கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவம். உலக படிவத்தை பார்க்க நமக்கு தெய்வீக கண்கள். நம்ம இந்த மாதிரி ஆர்டினரி கண்ணாலும் முடியாது. ஒரு தியேட்டர்ல இப்ப இந்த 3D பிக்சர் எல்லாம் கூட வரதே, அதுக்கு ஒரு செப்பரேட் கண்ணாடி போனாதான் ஒரு மாதிரி இந்த அனிமேஷன்லாம் நல்ல ஒரு எஃபெக்டிவா தெரியும். அது இந்த இது அந்த மாதிரி ஒரு கண்ணாடி காட்டிட்டு என்ன குழந்தைகளோட இது ஸ்லைட்ல இருந்தா போட்டேன், அவளுக்கு தேவையில்ல அண்டர்ஸ்டாண்ட் இல்லையா அந்த மாதிரி. அப்ப திவ்ய சக்ஷுனா என்னது, அந்த மாதிரி ஒரு திருஷ்டி கண்ணுல ஒரு பார்வை கொடுத்துட்டார் பகவான். சாதாரண கண்களால் நாம் பார்க்க முடியாது, அந்த தெய்வீக கண்கள் அர்ஜுனனுக்கு கிடைத்தது. அதுவும் அர்ஜுனன் கேட்டார், எனக்கு பார்க்க முடியும்னு நீங்க நினைத்தீங்கன்னாக்க அது கொடுங்க. அப்ப பகவான் கொடுத்தா ஹி இஸ் கேப்பபிள், அதனால கொடுத்தார். ஆறுகளில் பலர் கிளைகள் கடலில் பாய்வது போல இந்த பெரிய வீரர்கள் அனைவரும் உங்கள் வாயில் நுழைகின்றனர். பாக்குறார் அர்ஜுனன், எல்லாம் பாக்குறார். கிருஷ்ணா இங்க உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ற, பாரு பாரு என் வாயில பாரு, நீ சண்டை போடுறாங்க இந்த 5 பேரை தவிர உன்னோட அணியில இருக்கிறவா, அந்த எதிர் அணியில இருக்கிறவா எல்லாரும் போறாங்க, எங்க வாயில சுவாகாதான், எல்லாம் அழிய போறாங்க.
இது ஜஸ்ட் ஒண்ணு நிமித்த மாத்திரம் தான். உன்னை வந்து சண்டை போடுன்னு சொல்லி நீ சண்டை போட்டு அவங்க எப்படி இறக்கதான் போறாங்க. இந்த ஃபியூச்சர்ல இதுதான் ஆப்போறது. எல்லாரும் என் வாயில வந்து குதிரைகள், ஆணைகள், எல்லாரும் இப்படி போய் எல்லாரும் என்னது எல்லாம் முடியதான் போறது. அப்ப எல்லாம் இந்த வாயில நுழையிறது இவர் பாக்குறாரு. சொல்லிட்டு ஆச்சரியத்தோட பாக்குறாரு. அப்புறம் நூறாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே நேரத்தில் வானத்தில் உதிக்க வேண்டும். அவற்றின் பிரகாசம் அந்த பிரபஞ்ச வடிவில் உள்ள பரமபுருஷனின் பிரகாசத்தை ஒத்திருக்கலாம். எவ்வளவு 100,000 சூரியன்கள், நமக்கு ஒரு சூரியன் வந்தாலே கண்ணு கூசுறது. ஆனா 100,000 சூரியன்கள் வந்தா போல கிருஷ்ணன் மாத்திரம் இல்ல, அது பக்கத்துல உள்ள டெமிகாட்ஸ் அது இதுன்னு காட்டும்போது எப்படி பிரகாசமா இருந்தான். பிரபஞ்சத்தின் வரம்பற்ற விரிவாக்கங்கள் ஒரே இடத்தில் அமைந்துள்ளன. அப்புறம் அர்ஜுனன் பிரபஞ்ச வடிவில் அனைத்து தேவர்கள் மற்றும் பல்வேறு உயிரினங்களின் உடல்களை கண்டான். நாட் ஓன்லி இது அனைத்து தேவர்கள் டெமிகாட்ஸை மாத்திரம் பார்க்கல, நிறைய உயிரினங்களை கூட அங்க பாக்குற. பாம்பு, இது என்னது பாம்பு, இதெல்லாம் தான் தெரியறது. இந்த நாகங்கள், எனக்கு அது தெரியும். அப்ப நிறைய அந்த மாதிரி லிவிங் பீயிங்ஸ் ஆல்சோ அங்க வந்து தெரியறதுதான். உடல்களை கண்டான். தாமரை மலரில் பிரம்மா அமர்ந்திருப்பதையும் பாக்குறார். அங்கே பிரம்மா இருக்கிறதையும் பாக்குறார், சிவன் இருக்கிறதையும் பாக்குறார். சிவபெருமான் மற்றும் அனைத்து முனிவர்களையும் தெய்வீக பாம்புகளையும் அவர் கண்டார். எல்லாம் பகவானோட அந்த எக்ஸ்பான்ஷன்ல பாக்குறார். பிரபஞ்ச வடிவம் எல்லையில்லாமல் எல்லா இடங்களிலும் விரிவடைவதை கண்டார். எல்லா இடத்துலயும் எங்க முடிவு எங்க எண்டு தெரியாதா, எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார். முடிவும் இல்லை, நடுவும் இல்லை, ஆரம்பமும் இல்லை, எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார். தனது வாயிலிருந்த எரியும் நெருப்பு வெளிப்படுவதை கண்டார். இந்த முழு பிரபஞ்சத்தையும் தனது சொந்த பிரகாசத்தால் எரித்தார். வாயில நெருப்பு வருது, அழிக்கிறார், வாய்க்குள்ள போறது, இந்த மாதிரி ஃபுல் இது காட்டுறார். அவரோட உலகளாவிய வடிவத்தை காட்டுறார். அர்ஜுனன் எல்லையற்ற கரங்கள், வயிறுகள், வாய்கள், கண்கள் மற்றும் அற்புதமான காட்சிகள், தெய்வீக ஆடைகள், ஆபரணங்கள் என்னெல்லாம் பாக்குறார் அவர், மற்றும் தெய்வீக ஆயுதங்களையும் கண்டான். ஆயுதங்கள் பாக்குறான், மாலைகள் பாக்குறான், ஆபரணங்கள் பாக்குறான், தலையில கிரீடம், இது கூட போட்டிருக்கு. இதுல போட்டிருக்கா கிரீடம், நம்ம இதுல ஒரு ஸ்லோகத்துல வரும் கிரீடம். இதெல்லாம் நிறைய ஸ்லோகத்தோட கம்பைன் தான் போட்டிருக்கு. அந்த மாதிரி ஆயுதம் எல்லாத்தையும் பாக்குறேன். ஃபுல் பார்த்து அவர் அப்படி கையை குப்பின்னு விட்டார். இவ்வளவு பெரிய ஒரு இதா இன்னும் நேற்றுக்கு ஒரு மாதிரி புரிஞ்சாச்சு. இன்னைக்கு அதை பார்க்கும்போது இன்னும் ஒரு எஃபெக்டிவா இருக்காங்க. அப்புறம் அநேக வக்ர நயனம், அநேகாத்புத தர்ஷனம், அநேக திவ்யாபரணம், திவ்யானேகோத்யதாயுதம், திவ்யமால்யாம்பரதரம், திவ்யத கந்தானுலேபனம், சர்வாச்சரியமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். பகவான் முகம் எப்படி இருக்கு, அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களை பார்க்கிறார், அநேக வாய்களை பார்க்கிறார், அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டார். பற்பல தெய்வீகமான ஆபரணங்கள், அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம், திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தன. ஒரு அந்த என்னது டெமிகாடா இருக்குது எல்லாம் கையில ஆயுதம் என்ன, அது என்ன, இது என்ன, வஜ்ரம் என்ன, பாம்பு என்ன, எல்லாத்தையும் பாக்குறாரு. திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. தெய்வீகமான மாலைகளும் மாடைகளும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருள்கள், கந்தானு லேப்பனம் வந்தது. கந்தனா நல்ல வாசனையுள்ள லேப்னா பூசி இருக்கு, ஃபுல்லா அது வந்து லேப் தடவி இருக்கு. அந்த மாதிரி பல்வேறு திவ்யமான வாசனை பொருள்கள் பூசப்பட்டிருக்கிறது. அவை அனைத்தையும் அற்புதமான பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. அவர் அவ்வளவு ஆச்சரியமா பாக்குறாரு. எல்லா இடத்துலயும் பகவானோட இந்த பிரபாவத்தை அவர் பாக்குறாரு, ரொம்ப அதிசயமா பட்டு பாக்குறாரு அவர். திவி சூரிய சஹஸ்ரஸ்ய பவேதி யுகபத் உத்திதா யதீபா சதிருஷி சாஸ்ய பாசஸ்தஸ்ய மகாத்மனஹ. ஆகாயத்தில் பல ஆயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷனுடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். இவ்வளவு சூரியன் எல்லாம், ஒரு சூரியன் வந்தாலும் நமக்கு நல்ல பிரகாசம் சூடா எல்லாம் இருக்கும். ஆனா இவ்வளவு பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதிச்சு அப்படி இருக்கும். அது அந்த மாதிரி இருந்தா வேணா இந்த ஜோதி இந்த இடத்துல ஒரு பிரகாசம் தெரியாது, அது வேணா ஈக்குவேட் பண்ணலாம். இல்லாட்டா அவ்வளவு என்னது ரொம்ப பிரகாசமா இருந்துதான் ஒரு அந்த இது விஸ்வரூபத்தை காட்டும்போது. தத்ரை கஸ்தம் ஜகத் கிருஷ்ணம் பவித்ர பிரவிபக்தம் அநேகதா அபஷ்யத் தேவதேவஸ்ய ஷரீரே பாண்டவஸ்ததா. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. இவ்வளவு இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரம் பிரிந்திருந்த அகிலத்தில் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் இன்னும் என்னெல்லாம் ஃபுல் அகிலத்தில், நாட் ஓன்லி அர்த்து, ஃபுல் 14 உலகத்துல என்னெல்லாம் இருக்கும் எல்லாம் ஒரே இடத்துல ஒரே சமயத்துல அவரால் பார்க்க முடியுது.
ततः स विस्मयाविष्टो हृष्टरोमाञ्जनञ्जय பிரணம்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலிர் அபாசத. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி ஊப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கி. இதெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு அவ்வளவு ஒரு இது மயிர்கூச்செறித்து அந்த மாதிரி ரொம்ப ஒரு சென்சிட்டிவ் அவர். அதெல்லாம் ஆயிட்டு அவருக்கு ரொம்ப இதாயிட்டு கரம் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வந்து பகவானை வந்து வேண்ட ஆரம்பிச்சுட்டார், பிரார்த்தனை செய்ய தொடங்கி விட்டார். अर्जुन उवाच न प्रार्थना पண்ற अर्जुन उवाच पश्यामि देवांस्तव देवदेहे सर्वांसता पूत विशेष संगान् ब्रह्माणमीशं कमलासनस्तं ऋषीं च सर्वान् उरकांश्च दिव्यान्. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனை கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக விற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன் சிவபெருமான் பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். இப்ப நம்ம முன்னாடி பார்த்ததுதான் திரும்பி இவர் சொல்றார். அதெல்லாம் நான் பார்த்தேன், டெமிகாட்ஸ் எல்லாம் பாக்குறேன், பிரம்மாவை பாக்குறேன், சிவாவை பார்த்தேன், நாகங்களை பாக்குறேன், எல்லாரையும் உங்க தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவனை பாக்குறேன், எல்லாரையும் பாக்குறேன் நான் அப்படின்னு. अनेक बाहूतर वक्त्र नेत्रं पश्यामि त्वां सर्वतो अनंत रूपं नान्तं न मध्यं न புனஸ்த்வதவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்ற எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. எல்லாருக்கும் வயிறுகள் என்ன கண்கள் என்ன இதெல்லாம் சொன்னதேதான் திரும்பி அவர் வாயால சொல்றார். இதெல்லாம் நான் பார்த்தேன், எங்க முடிவு எங்க எண்டு எங்க நடுப்பகுதி தெரிய மாட்டேங்குது, எல்லா இடத்துலயும் நீங்க பரவி இருக்கீங்க. रूपं महत्ते बहुवक्त्र नेत्रं महाबाहो बहुरूपादं बहुतरं बहुदं श्राकरालं दृष्ट्वा लोका பிரவ்யதிதாஸ்ததாஹம். எனக்கு என்னன்னா சான்ஸ்கிரிட்ல படிச்சு பழக்கம், தமிழ் கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனாலும் பழக்கம் இல்லைதான் நான் சொல்லுவேன். பிகாஸ் பழக்கம் இருந்தாதான் படிக்க வரும், பழக்கம் கொஞ்சம் விட்டு போயிருக்கு, அப்ப படிக்கலாம். வலிமையான புயங்களை உடையவரை, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு, இந்த கோரப்பற்கள் எல்லாம் பார்த்தோம் இல்லையா, அவங்க எல்லாம் பகவானோட அம்சமா இருக்கான். பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். எப்படின்னா என்ன அர்த்தம், இவருக்கு காட்டித்தர, ஆனா இருக்கிற எல்லா 14 உலகத்திலயும் உள்ளவன்னா பார்க்கதான் செய்யறான். ஆனா திவ்ய ரூபா காட்டி கொடுத்தது இவருக்கு, ஆனா அந்த இடத்துல எல்லாருமே அப்படின்னு இந்த கொஸ்டின் எல்லாம் அவசியம் இல்லாத கொஸ்டின் எல்லாம் சில பேர் கேட்பா. அந்த ஹனுமான் பார்த்தாரா, ஹனுமான் கொடியில இருந்தாரு, அவரும் பார்த்திருப்பார். வேற இதுலயே போட்டிருக்கு நிறைய, எல்லா தேவர்கள் எல்லாரும் அனைவரும் குழம்பியுள்ளாருன்னா அவளும் பார்த்தாங்க. என்ன இப்ப அது மேட்டரே கிடையாது, நம்ம கிரஸ்ட்ல தான் வரணும். என்ன இதுல இருந்து நமக்கு என்ன தெரியணும், பகவானோட அவ்வளவு ஐஸ்வர்யமான ரூபங்கள்லாம் காட்டி தர அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பார்க்கணுமே தவிர யாரெல்லாம் பார்த்தா யாரெல்லாம் பார்க்கல இதெல்லாம் ஒரு டிபேட் வரும். இப்ப அதெல்லாம் நம்ம வந்து ஆக்சுவலி நம்ம அதுல இன்வால்வ் ஆகக்கூடாது, நமக்கு அதை பத்தி கவலையே இல்லை. அது சரி குவிஸ்ல கேட்கறான்னு குவிஸ்ல அந்த மாதிரி கேட்கவும் மாட்டான். சோ யூ கேன் பெட்டர் எக்ஸ்கியூஸ் தட். அவர்களே போலவே நானும் குழம்பியுள்ளேன், அவள்லாம் குழம்பி இருக்கிறா போல நானும் குழம்பியுள்ளேன். இவ்வளவு இது ரூபம் எல்லாம் பார்த்து, எவ்வளவு பெரிய ரூபம் இல்லையா, அந்த மாதிரி பார்த்து நான் பயந்துட்டேன். நவஸ்பிருஷ தீப்தம் அநேக வர்ணம் व्याताननं दीप्त विशाल नेत्रं दृष्ट्वा हि त्वां प्रव्याधितान्तर आत्मा धृतिं न विन्दामि क्षमं च विष्णो. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றன. பயந்தாச்சு இந்த ஆளு. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு மாதிரி சடன்ல இந்த மாதிரி எல்லாம் பெரிய பெரிய உடம்பெல்லாம் வந்து அப்படி பயமா தானே இருக்கும் இல்லையா. அப்ப சாதாரண ஆள் அவரு அர்ஜுனன். நான் வந்து பயத்தினால் குழம்புகின்றது, எனது மனதின் சமநிலை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. என்னால என்னது ஐ கேனாட், என்னோட நார்மல்ஸுக்கு என்னால வர முடியாது இல்ல. நான் வந்து இப்படி ஒரு பிரமிப்பா ஒரு ஆச்சரியத்துல ஒரு பயத்துல நான் வந்து குழம்பி இருக்கேன், எனக்கு வந்து சமநிலை வரமாட்டேங்கிறது. எஸ் 32 ஸ்ரீ பகவான் உவாச்ச காலோ அஸ்மி லோக க்ஷய பிரவருத்தோ லோக அனாமத். சான்ஸ்கிரிட்ல படிக்கிறேன், ஒரு நிமிஷம் ஜஸ்ட் கிவ் மீ a moment. ரொம்ப கஷ்டமா இருக்கு, பண்ணக்கூடாது. எஸ்
श्री भगवानुवाच कालो अस्मि लोकशकयकृत् प्रवृद्धो लोकान् समाहर्तुमिह प्रवृत्तः ऋते अपि त्वां न भविष्यन्ति सर्वे ये अवस्थिताः प्रत्यनिकेषु योधाः புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூற இப்ப அவர் பேசுற காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றில் பெரியவன் காலம்ங்கிறதும் நான் தான் நேற்றுக்கு இருக்கிறது இன்னைக்கு இருக்காது அழிக்கிறது கிரியேட் பண்றது எல்லாமே இந்த காலத்தினால நான் வந்து எல்லாம் பண்றேன் உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன் எல்லா மக்களையும் அழிப்பதற்காகவே நான் வந்துள்ளேன் எந்த ரூபத்தை வர காலம்ங்கிற ரூபம் அப்ப காலமும் யாரு பகவான் காலம் காலம் என்னது அந்த மாதிரி இதுல வரார் உருவம் கிடையாது காலம்னா டைம் அப்ப அதை அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன் உங்களை தவிர பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர் கிளியராவே சொல்லியாச்சு அப்ப ரிசல்ட் தெரிஞ்சு போயிடுது அர்ஜுனனுக்கு அதனால நீ போர் புரி நீ ஒன்னும் பயப்பட வேண்டாம் நீ மாதிரி போர் புரி பாக்கி எல்லாம் இறந்து போறாங்க உங்க 5 பேர் பாண்டவர்களை தவிர பாக்கி எல்லாருமே இறந்து போறாங்க 33 तस्मात् त्वमुत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रुन् भुङ्क्ष्व राज्यं समृद्धं मयैवैते निहताः पूर्वमेव निमित्तमात्रं भव सव्यसाचिन् निमित्तमात्रं நீ ஜஸ்ட் ஒரு கருவிதான் உன்னை வச்சு நான் இதெல்லாம் பண்ணறதுக்கு பாக்குறேன் தவிர நீ பண்ணினா அந்த பெருமையெல்லாம் உனக்கு வேண்டவே வேண்டாம் ஆல்ரெடி நான் டிசைட் பண்ணியாச்சு அப்படின்னு எனவே எழுந்து போரிடு தயாராகு உனது எதிரிகளை வென்று புகழுடன் பலமாக அரசனை அனுபவிப்பாயாக தமிழ் எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர் எனவே சவ்ய சாட்சியை போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக உன்னை வச்சு நான் வந்து ஜஸ்ட் ஒரு என்ன நிமித்த காரணம் உன்னை வச்சு இதெல்லாம் பண்ண வைக்கிறேன் அவ்வளவுதான் ஆனா நீ பண்ண ஒரு பெருமையும் வேண்டாம் இது நான் ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு ஒரு கத்தி இருக்கு கத்தி வந்து கெட்டவா கையில வந்ததுனாக்கா அது கொலை பண்ணி எல்லாம் பண்ணுவான் ஒரு தீஃப் கையில வந்துன்னா என்ன பண்ணுவான் அவன் வந்து கொலையை பண்ணிடுவான் ஏன்னா அவன் திருடுறதுக்கு வேண்டி அதை பண்ணுவான் இதே கத்தி வந்து ஒரு டாக்டர் கையில இருந்ததுன்னா என்னது கீறி அந்த கட்டி எல்லாம் எடுத்து அவன் அழகா கட் பண்ணுவான் சோ கத்தி ஒன்னேதான் ஆனா அது அப்கோர்ஸ் கத்தினா அந்த டேகர் இதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்குமே அதெல்லாம் வேற பட் இந்த ஷார்ப் இன்ஸ்ட்ருமெண்ட் எதுக்கு யூஸ் பண்ற நல்லதுக்கு யூஸ் பண்ணலாம் கெட்டதுக்கு யூஸ் பண்ணலாம் சோ அது பர்பஸ் தகுந்தா போல அதனால நீ வந்து போரிடு உனக்கு வந்து அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் இவள்லாம் இறக்கதான் போறான்னு அதனால உத்திஷ்ட கௌந்தையா போரிட தயாராகு 34 द्रोणं च भीष्मं च जयद्रथं च कर्णं तथान्यानपि तु योधवीरान् मया हतांस्त्वं जहिमा व्यतिष्ठाः युध्यस्व जेतासि रणे सपत्नान् துரோணர் பீஷ்மர் ஜெயத்ரதன் கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைத்தும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர் உனக்கு நீ பாக்குறது ஒரு உருவம் தான் பாக்குற எல்லாம் டிசைடட் அவங்க எல்லாம் இறந்து விட்டாங்க பகவானுடைய இதெல்லாம் போயாச்சு எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம் வெறுமனே போரிடுவாயாக உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய் சும்மா டம்மி பீஸ் இருக்காங்க நீ அடிச்சா எல்லாம் கிடுகிடும் விழுவா எல்லாம் வந்துட்டே தான் இருக்காங்க வாயில விழுந்துட்டே இருக்கான் எல்லாரும் இறந்துதான் இருக்காங்க சஞ்சய் உவாச்ச சஞ்சய் உவாச்ச 35 ஏதத்ருச்வா வசனம் एतच्छ्रुत्वा वचनं केशवस्य कृताञ्जलिर्वेपमानः किरीटी नमस्कृत्य भूय एवाह कृष्णं सद्गतं भीत प्रणम्य திருதராஷ்டிரம் சஞ்சயன் கூறினான் மன்னா முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான் அப்ப பயந்தாச்சா இவெல்லாம் பார்த்து ஆச்சரியம் பயந்துன்னா பயம்னா இந்த மாதிரி பயம் இல்ல பார்த்து ஒரு பிரமிப்பு அந்த பிரமிப்புல குழம்பி போய் அவர் வந்து கைய கூப்பி அவரை வணங்குறார் மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுக்க வண்ணம் அவன் கிருஷ்ணனிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினார் 41 42 சக்கேதி தானே सखेति मत्वा प्रसभं यदुक्तं हे कृष्ण हे यादव हे सखेति अजानता महिमानं तवेदं मया प्रमादात् प्रणयेन वापि यच्चावहासार्थम् असकृतोऽसि विहारशय्यासन भोजनेषु एको अथवाप्युच्यते तत्समक्षं तक्षामये त्वामहमप्रमेयम् அப்போ இதுல என்ன கொடுத்திருக்கு இந்த 2 இது சேர்த்து இருக்கு அதுல
உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உண்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். அவர் அப்படி நினைக்கிறார். நான் உன்னதே கிருஷ்ணா, உன்னோட இவ்வளவு பெருமையெல்லாம் தெரியாம நான் ஒரு துச்சமா உன்னை என்ன ஃப்ரெண்டு மாதிரி, ஏதோ அத்தை பிள்ளை மாதிரி, ஜஸ்ட் கசின் தானே, என்ன சேம் ஏஜ் குரூப் மாதிரி உன்னை வந்து என்னது யாதவா, கிருஷ்ணா, நண்பனே அப்படி எல்லாம் கூப்பிட்டிருக்கேன். உண்மை அகந்தையுடன் நான் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்ததை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். ஏன்னா அவருக்கு நல்லா தெரிஞ்சு இவ்வளவு பெரிய ஆளுந்து தெரியும், கிருஷ்ணா தெரியும், அவர் பகவான் தான் தெரியும். ஆனா இவ்வளவு எல்லாம் பரவி இவ்வளவு என்னது அவருக்கு ஐஸ்வர்யம் இருக்குன்னு அவருக்கு தெரியாது. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும், நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கும் மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். சும்மா விளையாட்டு போக்குல ஏதாவது சொல்லியிருக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி அவர் சொல்றார். ஃப்ரெண்ட்ஸு கூடயோ இல்ல சேர்ந்து இருக்கும் போதோ சேர்ந்து படுத்திருக்கும் போதோ நான் சும்மா அவமரியாதையெல்லாம் நான் நடந்திருக்கேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்ன மன்னிப்பீராக. அப்புறம் எங்கேயோ நான் கேட்டேன், இது நான் பகவத்கீதால இல்ல, இந்த தேரோட்டும் போது கூட இந்த சைடு போ அந்த சைடு போறோம்னா இந்த கட்ட வரலால இப்படி இப்படி பண்ணுவாராம் அர்ஜுனன். ஏன்னா அர்ஜுனன் பின்னாடி உட்காந்து இவர் தேரோட்டுறாரு இல்லையா, அப்ப அவர் முதுகுல வந்து இப்படி இப்படி டைரக்ஷன் காட்டுறதுக்கு காலால எல்லாம் பண்ணிட்டாரு. பகவத்கீதால கொடுக்கல, பட் ஐ ஹர்ட் தட். அந்த மாதிரி எல்லாம் பண்ணா அவர் ரொம்ப வருந்தராட்டும். நான் இப்படி எல்லாம் உங்களை வந்து இழிவுபடுத்திட்டேனே, எனக்கு தெரியாது, நீங்க பகவான் தெரியும், இருந்தாலும் இவ்வளவு எல்லாம் பிரவாகம் இருக்குன்னு எனக்கு தெரியாம நான் அதெல்லாம் பண்ணிட்டேன், ரொம்ப மன்னிப்பு கேட்கிறேன், என்ன மன்னிச்சிருங்கோ மன்னிச்சிருங்கோ அப்படிங்கிற. 45 அதிருஷ்டபூர்வம் ரிஷிதோஸ்மி திருஷ்ட்வா பயேன ச प्रव्यतिथं मनो मे तदेव मे दर्शय देव रूपम प्रसीद देवेश जगन्निवास. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனா என்ன, பயந்தெல்லாம் இருந்தாலும் மகிழ்ச்சி தான், மனசுல மகிழ்ச்சி. ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகிறது. எனவே தேவர்களின் இறைவனை, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக அப்படின்னு போறோம். இந்த விஸ்வரூப தர்ஷனம் எல்லாம் பார்த்து போறோம். ப்ளீஸ் கம் பேக் டு யுவர் நார்மல். இது எனக்கு அப்படி திருப்தி ஆயாச்சு. ஐ எம் வெரி ஹாப்பி. ஆனா வந்து கொஞ்சம் பயமா தான் இருக்கு இந்த ரூபத்தெல்லாம் பாக்குறதுக்கு. அதனால உங்களோட நார்மல் ரூபத்துக்கு வாங்க. 50 சஞ்சய உவாச்ச इत्यर्जुनं वासुदेवस्ततोक्त्वा स्वकं रूपं दर्शयामास भूयः आश्वासयामास च भीतमेनं भूत्वा पुनः सौम्य वपुर महात्मा. சௌமிய வப்புர்னா நல்ல ஒரு சாந்த ரூபத்துல, சௌமிய ரூபத்துல வந்து பகவான் காட்சி தரார் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் எப்படி அந்த உருவம் எல்லாம் போயிட்டு 4 கை ரூபத்துல வந்து அந்த 4 கை ரூபம் அப்புறம் வந்து ஒடுங்கி 2 கை ரூபம், முன்னாடி எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி உருவத்துல வந்து அர்ஜுனனுக்கு முன்னாடி நிற்பார். அப்ப இது வந்து சஞ்சய சொல்றார். திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் கூறுகிறார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவத்தையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். ரொம்ப பயந்து இருக்கிற அர்ஜுனன், டோன்ட் வரி, நான் வந்து நார்மல் சௌமிய வப்பூர் அந்த மாதிரி ஒரு உருவத்துல வந்துட்டு உனக்கு பயம் வேண்டாம். 51 अर्जुन उवाच दृष्ट्वेदं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन इदानीमस्मि संवृत्तः सचेतः प्रकृतिं ततः. 52 படிச்சுக்கிறேன். श्री भगवान उवाच सुदुर्दर्शमिदं रूपं दृष्टवानसि यन्मम देवा अप्यस्य रूपस्य नित्यं दर्शनकाङ्क्षिणः. அப்படின்னா என்னது, அர்ஜுனா என்ன சொல்றார், கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்ட போது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்ற தோன்றக்கூடிய மிகவும் அழகான சௌமிய வப்புர் சொன்னமே அந்த மாதிரி அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். இவ்வளவு ஒரு மாதிரி மெய்க்குச்சரித்து அந்த மாதிரி ஒரு பயத்துல இருந்ததே நான் வந்து இப்ப நார்மலுக்கு வந்துட்டேன். அப்ப அதுக்கு பகவான் என்ன சொல்றார், 52ல புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றன. அவளும் தேவர்கள்லாம் கூட ஆசையா இருக்கு என்னோட அந்த ரூபம் தான் பாக்குறதுக்கு. ஆனா வந்து ரொம்ப அரிது, நான் வந்து உனக்கு காட்டி கொடுத்திருக்கேன். சுதூர்தர்ஷம் இதான், சுதூர்தர்ஷம்னா ரொம்ப ரேர், இந்த மாதிரி ரூபத்தை நான் காட்டி கொடுத்திருக்கேன். 54 भक्त्या त्वनन्यया शक्या अहमेवं विदो अर्जुन
ஞாத்தும் திரஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி தோன்றினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். நம்மளோட அனன்ய பக்தி, அதுக்குதான் அனன்ய பக்தினா டிவியேஷனே இல்லாம, ஒரு கலப்படம் இல்லாம ஒரு பக்தி, ஃபுல்லா அவரை நம்பி ஃபுல்லா டிவோஷன் பண்றது கலப்பற்ற பக்தியுடன். அந்த மாதிரி யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் என்னை நல்லா புரிந்து வரும், என்னை நேரடியாக இந்த மாதிரி காண முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றி உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். ரகசியத்தை யார் இந்த மாதிரி நல்ல சௌமிய வப்பு இந்த இது உருவத்தை யாரு நம்பி அவர்கிட்ட ஃபுல்லா சரணடைகிறாங்களோ அவங்களுக்கு தான் இதை பத்தி நல்லா புரியும். என்னோட உலகத்துக்கும் அவங்க வர முடியும், உண்மையான ரகசியங்களில் அவங்க வர முடியும். சோ பகவான் கிருஷ்ணன் அப்ப நம்ம எப்படி பக்தி சேவை பண்ணணும், எப்ப ஆரம்பிக்கலாம்? காலையில 5 மணி முதல் 6 மணி. இந்த குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கேன், ஆனா நம்ம கொஞ்சம் கன்செஷன் கொடுத்துருக்கேன். பாவம் 5 மணிக்கெல்லாம் என்ன அந்த குழந்தைகள் என்ன பண்ணும், 5:30 5:45 எழுந்துருங்க அப்படின்னு. உங்களுக்கு வந்து 5 கிடையாது, எல்லாருக்கும் 4:30 சொல்லிட்டு. ஏன்னா பெரியவா எக்ஸெப்ட் அப்கோர்ஸ் எக்ஸெப்ஷன் இருக்கு, யாரும் உடம்பு முடியாத மருந்தெல்லாம் சாப்பிட்டுன்னு கூட அவள் இல்லை. அப்புறம் ரொம்ப வேலைக்கு எல்லாம் போனோம், காத்தால ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போனோம்னா அவள் இதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா வேலை செய்யணும்னா பகவான் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் உங்க டியூட்டி பாருங்க. அப்போ இது ஜென்ரல் என்ன மாதிரி ரிட்டையர்ட் பீப்புள் ஆத்துல சும்மா சும்மா உட்கார்ந்து இருக்கு, அந்த மாதிரி உள்ளவளுக்கு 4:30 மணி என்ன 4 மணிக்கு 3:30 மணிக்கு அலாரம் வச்சு 4 மணிக்கு எழுந்து வீட்டோட ஏதாவது வேலையெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டா உட்காந்து 4 மணிக்கு ஜபம், 4 காலம் ஜபம் ஆரம்பிச்சேன்னா கடகடான்னு போகும். ஒன்னும் கவலையே கிடையாது. காத்தால யாரும் எழுந்திருக்க மாட்டா, டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. அப்படி யாராவது நம்ம வீட்டுல எழுந்துட்டு பண்றா, அவளும் இஸ்கான்ல சேர்ந்துட்டு ஜபம் தான் பண்றதுக்கு தான் எழுந்துப்பா. பாக்கி உள்ளால யாரும் எழுந்திருக்க மாட்டா, எல்லாரும் தூங்கிதான். அப்ப நமக்கு அதுதான் பெஸ்ட்னு அந்த டைம்ல உட்காந்து இதெல்லாம் பண்ணலாம். இன் ஜென்ரல் நம்ம செய்யும் ஜென்ரல். அப்போ 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் நம்ம பண்ணா ஒரு ஸ்பீடு வந்துடும். நல்ல ஸ்பீடு வந்துன்னா விடுன்னு பண்ணிட்டு போகலாம். அதுக்கு ஒரு கான்சென்ட்ரேஷனோட பண்ணணும், இல்லாம பண்ணக்கூடாது, கான்சென்ட்ரேஷனோட பண்ணணும். அப்ப ஃபாஸ்டா சொல்லணும்னா அரைகுறையெல்லாம் சொல்லி அரே கிருஷ்ணாலாம் கரெக்டா சொல்லாம இருந்தா பிரயோஜனம் இல்லை. இப்ப நம்ம அந்த இது என்னது பாஸ்கெட் பால் போடுற போல தான் இப்படி போடுவோம், அந்த பால் நம்மகிட்டே வரும்போது யூஸ் இல்லை, பாஸ்கெட்ல விழுந்தாதான் அது பாயிண்ட் எண்ணுவா இல்லையா? அந்த மாதிரி இப்ப நம்ம பண்ற ஒரு இதுவும் கரெக்டா சொன்னாதான் அங்க போய் சேரும், பகவான் கிட்ட போய் சேரணும். நம்ம ஒரு நாம எல்லாம் அங்க போய் சேரணும்னாக்கா நம்ம கரெக்டா அதை உச்சரிச்சு பண்ணணும். ஆனா ஸ்பீடு வந்து பண்ண ஸ்பீடு கண்டிப்பா வரும். ஹரே கிருஷ்ணா என்ன இது மாமத்திரம் என்னது, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுதான் சொல்லணும். அது ராகம்ல போட்டெல்லாம் வேண்டாம், கிடுன்னு சொல்லிட்டே இல்ல. நீங்க ட்ரை பண்ணா நல்லது. இந்த 18 டேஸ்க்கு அப்புறம் நான் உங்களை பார்க்க முடியாது. ஓகே, அப்புறம் நீங்க லெவல் 2 போவீங்க, இல்ல திரும்பி லெவல் 1 பண்ணனாலும் பண்ணலாம். அப்புறம் வந்து ஒரு என்ன சொல்வா, ஒரு பேசிக் ஒரு SSC லெவல் ஆயிடுச்சுன்னா திரும்பி காலேஜ்ல எல்லாம் இந்த மாதிரி ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குற போல எல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டா. எல்லாம் அவ புக் வாங்கிக்குங்க, படிச்சுங்க, சும்மா சாரம் மாத்திரம் நாங்க சொல்றோம் அப்படின்னு. அப்ப லெவல் 2ல அந்த மாதிரிதான் இருக்கும். இன்னும் டீப் ஸ்டடி எல்லாம் இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஸ்பூன் ஃபீட் பண்ணி ஜபிச்சீங்களா, குயிஸ் எழுதினீங்களா, இதெல்லாம் இந்த லெவல்ல தான் 18 டேஸ் கோர்ஸ்ல தான். என்ன நீங்களாம் என்ன நானும் அதுலதான் இருக்கேன். ஒரு பேபியா இருக்கிறதுனால அழகா பிடிச்சு நடத்தி கூட்டின்னு போறதுதான். அதுக்கப்புறம் எல்லாம் நீங்க உங்களோட சமத்துல வந்து முன்னுக்குவாங்க. ஏன்னா அர்ஜுனனுக்கே இவர் பகவான் அப்படிதான் சொல்றாரு. இப்ப சொல்றதெல்லாம் நான் சொல்லியாச்சு, அப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா இவர் சொல்ற இல்ல எனக்கு நல்லா புரிஞ்சு போயிடுத்து, நான் கண்டிப்பா போர் புரிவேன், எனக்கு எல்லாம் மயக்கம் நிலையெல்லாம் தெரிந்து விட்டதுன்னு அவரே சொல்றாரு. இப்ப பகவான் அப்படி சொல்லும்போது நம்ம எப்படி இல்லையா, நான் சொல்றதுதான் கேட்கலாம், கமாண்ட்மெண்ட் அதெல்லாம் கிடையாது. நம்ம இதுல சனாதன தர்மத்துல கமாண்ட்மெண்டே கிடையாது. 7.55 உங்களுக்கு தெரியும். மத்கர்ம கிருண்மத் பரமஹ மத்பக்த சங்கவர்ஜிதஹ நிர்வைர சர்வபூதேஷு எஸ் சமாமேதி பாண்டவ. எனது அன்பார்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலன் நோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனையில் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் ஈடுபட்டுள்ளானோ. இது ஏன் போட்டிருக்கு மனக்கற்பனைனா, அத்வைத்திக் பிரின்சிபல்ல இந்த மாதிரி they will do the concoction அப்படின்னா என்னது, மென்டல் கன்காக்ஷன் பா. மனசார வந்து அதெல்லாம் எப்படி வந்தாரு, பகவான் ஒருத்தர் இருக்காரா, அவருக்கு ரூபம் இருக்கா. இப்ப நம்ம ரூபம் சொல்லிட்டு நம்புறோம் இல்லையா, அவள் தே ஹேவ் a different concept. அவள் பிலாசபி டிஃப்ரெண்டா இருக்கும். தப்புன்னு நம்ம சொல்ல வேண்டாம், ஏன்னா நம்ம பெரிய பண்டித் இல்ல, அவங்களெல்லாம் தப்பு சொல்றதுக்கு நம்ம அவ்வளவு தகுதி கிடையாது. ஆனா அவளோட பிலாசபி டிஃப்ரெண்ட். நம்ம அந்த பிலாசபி ஃபாலோ பண்றதுல நம்ம கிருஷ்ணனை ரூபமா வழிபடுறோம், அதுதான் நம்ம பண்றோம். இல்லாட்ட நம்ம மென்டலா அவங்கள வந்து இது பண்ணுவோம், அனாலிசிஸ் பண்ணி எல்லாம் பண்ணலாம். அது என்னது, அது ஒரு பிலாசபி, சாங்கியா பிலாசபி. அதெல்லாம் நம்ம பண்ண வேண்டாம். நம்ம பக்தி தொண்டில் இருந்தா போதும். பக்தி தொண்டில் இருந்தோம்னா PhD லெவலுக்கு ஈஸியா போயிடலாம். அவளுக்கும் கொஞ்சம் பாதை கொஞ்சம் கடினமா இருக்கும். அதுக்கு ஒரு தனி இது வேணும், திறன் வேணும். அதெல்லாம் எல்லாராலையும் முடியாது. சோ மனக்கற்பனையின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக புரிகிறானோ, என்ன வேலை பண்ணாலும் பகவானுக்கு வேண்டி பண்றேன், எனக்கு இல்ல, நான் எல்லாம் பகவான் கற்பனை பண்ணி பண்றேன், என்னோட டியூட்டி
அது பண்றேன் அவ்வளவுதான். எனக்குன்னு இது விதிச்சிருக்கு, நான் இதை பண்றேன். ஒரு ஜாபா இருக்கட்டும், வீட்டு வேலையா இருக்கட்டும், இந்த வீட்டுல வாழ்க்கப்பட்டேன்னா அதுதான் என்னோட விதி, வாழ்க்கப்பட்டிருக்கேன், இதுதான் என்னோட டியூட்டி பண்ணணும். எதுவுமே அந்த மாதிரி நினைச்சுட்டோம்னா ஈஸியா போயிடும், டென்ஷன் இருக்கா. எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ. காலையில இருந்துடா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, வழக்கேத்துறது கிருஷ்ணா கிருஷ்ணா, நாம ஜபம் சொல்றது கிருஷ்ணா. அங்க என்னது பாகவதம், தமிழ்ல பாகவதம் நடக்கிறது, அதை அட்டன் பண்ணலாம். காத்தால 6:30 மணில இருந்து ஆரம்பிக்கிறது. அதுக்கு முன்னாடி 5 மணில இருந்து நம்ம இதுலயே ஜப்பா நடந்து நிற்போம். அப்ப யார் எல்லாம் இதெல்லாம் பண்ணியிருந்தா நாங்க சன்னியாசி தான் ஆகணும்னா எல்லாரையும் நான் சொல்லல, யாரெல்லாம் ஃப்ரீயா இருப்பாங்க நான் ஃப்ரீ, நான் அதெல்லாம் அட்டன் பண்றேன். சோ அந்த மாதிரி யாரெல்லாம் ஃப்ரீ ஆக்கணும்னு நினைச்சாலும் ஆக்கலாம். இல்ல அந்த நேரம் எனக்கு தூங்கணும், அப்புறம் தான் எந்த போறேன்னா அப்புறம் இந்த இதெல்லாம் கிடைக்காது, கிளாஸ் கிடைக்காது. இந்த மங்களாரத்தி ஸ்கிரீன் எல்லாம் திறந்து அழகா ஆரத்தி எல்லாம் பாடி எல்லாம் துளசி வழிபாடுலாம் பண்றோம், அதெல்லாம் நமக்கு கிடைக்காது. நம்ம கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணி கொஞ்சம் சீக்கிரம் எதுக்கு பழகினோம்னா இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். ரொம்ப யூ வில் ஃபீல் நைஸ். அப்போ என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ. அதுவும் இருக்கேன், நான் பகவான் இருக்கிற வீட்டுல உள்ளவாள் எல்லாம் கஷ்டப்படுத்தி டிஸ்டர்ப் பண்ணாதே, நான் இது பண்ணிருக்கேன், பகவானோட பாத்துட்டு இருக்கேன், எனக்கு அந்த மொபைல் தான், நீ எல்லாம் அப்புறமா ஆபீஸ் பண்ணுவோம், அவனோட பிள்ளையோட மொபைலோ ஹஸ்பண்டோட மொபைலோ எடுத்து நான் இல்ல பஜனை பாடணும் அப்படியெல்லாம் முன்னூத்தால கஷ்டப்படுத்தி, இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்களை கஷ்டப்படுத்தி அந்த மாதிரி இல்லை. எல்லாருடையும் நண்பனாவும் இருக்கணும், எல்லாருடையும் சிநேகிதமா நல்ல இதா இருக்கணும். நண்பனாக எல்லா உயிரும், மனுஷா மாத்திரம் இல்ல, புழு பூச்சி எல்லாத்தையும் நம்ம இதா இருக்கும், காருண்யமா இருக்கும். நண்பனாக உள்ளானோ அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான். அப்ப அந்த மாதிரி இது குவாலிட்டிஸ் இருக்கணும் அப்படின்னு போட்டோம். அப்ப இன்னைக்கு ஏகாதசி, எல்லாரும் கிரெயின்ஸ்ல இருந்து இது காத்தால கிளாஸா இருக்கும்போது நான் ஒரு அட்வைஸ் மாதிரி பண்ணுவேன். இப்போ ஆல்ரெடி டே முடிஞ்சாச்சு, ஃபாஸ்டிங் ஃப்ரம் கிரெயின்ஸ். இந்த ஏகாதசி முடியலையா, நோ ப்ராப்ளம், நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ஏகாதசி தான் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா, நோ ப்ராப்ளம். அடுத்த ஏகாதசியில கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. இல்ல ஹாஃப் டே தான் கிரெயின் இல்ல சாப்பிடாம இருக்கு, சாதம் சாப்பிடாம இருக்க முடியாது, ஒரு மத்தியான நேரம் சாப்பிடாம இருந்தோம், அப்புறம் சாயந்தரம் வாரத்துக்குள்ள எனக்கு என்ன பண்ணிட்டு வந்தது, சரி பரவாயில்ல, ஹாஃப் டேன்னு ஆரம்பிங்கோ, அப்புறம் ஃபுல் டே பண்ணுங்க. ஏகாதசி தான் வந்துட்டே இருப்பேன், நம்ம தான் ட்ரெயின் பண்றதுக்கு எவ்ரி மாசம் ஒரு மாசத்துக்கு 2 வாட்டி வரும். அப்போ இந்த மாசம் இதை விட நம்ம அடுத்த ஏகாதசியில கொஞ்சம் கூட இம்ப்ரூவ் பண்ணலாம். ஆனா இந்த ஏகாதசி ரொம்ப, இது போல நிறைய ஏகாதசி வரும், ரொம்ப என்னது இஃபெக்டிவ் உள்ளது. இது விஜய ஏகாதசி, நம்ம என்ன பண்ணினாலும் இரட்டிப்பா போகும், பண்ற பலன் எல்லாம் ட்வைஸ் நான் பேருக்கு ட்வைஸ் சொல்றேன், இல்ல பலன் நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி உள்ள ஏகாதசி இது விஜய ஏகாதசி நிறைய அந்த மாதிரி வரும். அப்போ ஏகாதசியில மெயின் என்னன்னாக்கா கிரெயின்ஸை அவாய்ட் பண்ணும். அதுல கலி உட்கார்ந்துட்டார், கலி பகவான் உட்கார்ந்து, அது ஸ்டோரி வேற, அது பார்க்கலாம். அப்போ என்னது அப்புறம் எல்லா பால் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுக்கலாம், அதை நம்ம இதுல போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் ஏகாதசியில நம்ம அதை பத்தி இன்னும் டீட்டெயிலா சொல்லலாம். அப்ப நான் இல்லைனாலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கொஞ்சம். அப்புறம் குரூப்ல ஏதாவது இருந்ததாக்கா டோன்ட் லீவ் த குரூப். என்ன சொல்றேன்னா, இந்த 18 days முடிஞ்சாச்சு ஆச்சு, இனிமே 18 days ஆயிடுச்சுன்னு லீவ் பண்ணாதீங்க. ஏதாவது மெசேஜ் வந்துட்டே இருக்கும். ஸோ இப்போ இப்படி கைடன்ஸ் வரும், எங்களுக்கு ஒன்றும் இல்லை. 18 days ஆயிடுச்சுன்னா வேற புது 18 daysக்கு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவா, அவளுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன், உங்களுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லாம ஆயிடும். ஓகே, அதனால பட் இப்ப என்ன படிக்கிறோமோ அதோட பேஸ், இப்போ ஒரு கிராமர் புக் வச்சிருக்கோங்க, ரெட் அண்ட் மார்டின், அந்த காலத்துல நாங்கள்லாம் அதான் படிச்சோம். அது புக்கை நாங்க தூக்கறிய மாட்டோம் இல்லையா, நம்ம தூக்கி இருக்கலாம். ஏன்னா எஸ்எஸ்சி முடிஞ்சாலும் அதை வச்சுப்போம். ஏன்னா ஏதோ ஒரு கிராமர்ல படிக்கணும்னா அந்த புக் எல்லாம் கைடு மாதிரி நமக்கு எல்லாத்துக்கும் அது யூஸ் ஆகும், டிக்ஷனரி மாதிரி. அதெல்லாம் எப்படி நம்ம தூக்கறிய மாட்டோம், ஒரு ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு தூக்கி போட்டு வேற புதுசு வாங்குமா, அப்படி இல்லை. ஸோ அதனால நீங்க குரூப்ல எவ்வளவு நாள் இருக்க முடியுமோ இருங்கோ, கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் மெசேஜ் வரும். இல்ல நீங்க வேற எந்த குரூப்ல சேர்ந்திருக்கோளோ அதுலயும் அதே மெசேஜ் வருதுன்னா வேணா லீவ் பண்ணிக்கலாம். ஏன்னா யூ ஷுட் நாட் மிஸ் அவுட் எனி இது இன்ஃபர்மேஷன். இன்னைக்கு இதெல்லாம் போட்டிருக்கேன் நான் உங்களுக்கு, இதுல இருந்து எடுத்து உங்க குரூப்லயும் போட்டிருக்கேன். நிறைய இதெல்லாம் இருக்கு, தானம் தர்மம் எல்லாம் பண்றதுக்கும் உங்களுக்கு யாருக்கெல்லாம் எப்படி எல்லாம் மிச்சம் இருக்கும். பணமால இல்லைனாலும் உடம்பால உழைக்கலாம், இல்லை உடம்பால உழைக்கிறதுக்குலாம் நேரம் இல்லை, உடம்பு முடியலைனாக்கா சேவை இந்த மாதிரி பண்ணலாம், நிறைய இருக்கு. உங்களுக்கு 501 rupees per month, 590 ரூபாயில இருந்து நிறைய இருக்கு, அப்படியும் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டா அது லைஃப் மெம்பர்ஷிப், கடைசியில என்ன கொடுத்துரு லைஃப் மெம்பர்ஷிப். ஸோ அதுவும் அந்த மாதிரியும் சேரலாம். லைஃப் மெம்பர்ஷிப் ஆனா நல்ல அட்வான்டேஜ். நான் ஜாயின் பண்ணும்போது நான் டுக் தட் ஒன்லி, அப்பெல்லாம் இந்த சேவாலாம் கிடையாது, அப்ப டெம்பிள்லாம் ஸ்டார்ட் பண்ணல, நான் லைஃப் மெம்பர்ஷிப் இருந்தேன். அது என்ன எனக்கு நான் பிடிச்சதுன்னா, நிறைய புக்ஸ் கொடுத்துருவாங்க, ஃபுல் பாகவதம் செட்டு வந்தாச்சு வீட்டுக்கு, வைக்கிறதுக்கு இடம் இல்ல, ஒவ்வொன்னா கவர் போட்டு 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 முடிய மாட்டேங்குது, அவ்வளவு புக்ஸ். அதை தவிர பிரபுபாதோட குட்டி குட்டி புக்ஸ் எல்லாம் நிறைய எல்லாம் கிடைச்சது. சோ அதெல்லாம் இப்ப புக்கு போய் வாங்கவே வேண்டாம், இந்த புக்கெல்லாம் படிக்கிறதுக்கே இந்த ஜென்மம் போராது, அதுக்குள்ள அடுத்த ஜென்மம் எடுத்துருவேன்னு நினைக்கிறேன், அவ்வளவு இருக்கு புக்ஸ். அதனால இப்ப நமக்கு புக் வாங்கணும்னு ஒரு இதே இல்லை, அதுவும் பகவான் மாதிரி நம்ம அதை சேகரிச்சு வச்சுக்கலாம். நம்ம இல்லைன்னா அடுத்த ஜெனரேஷனுக்கு யூஸ் ஆகும். அந்த மாதிரி தமிழோ இங்கிலீஷ்ல எல்லாம் வாங்கலாம். அப்ப இந்த மாதிரி ஒரு இது நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், ஜஸ்ட் ஒரு இது சொல்றேன். இன்னைக்குதான் கொடுக்கணும் அந்த மாதிரி, இன்னைக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது.
இல்ல இன்னைக்கு முடியலை, மந்த் எண்டோ இப்ப மிட் மந்த் தான், அடுத்த மாசம்னு நோ ப்ராப்ளம். எப்ப வேணா தான தர்மம் பண்றது இன்னும் வரும் அடுத்த சாப்டர்ல எல்லாம் 16, 17 சாப்டர்ல அதுவும் பார்க்கலாம். தான தர்மம் யாருக்கு கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், பாத்திரம் அறிந்து பிச்சை இடுன்னு எல்லாம் நம்ம சொல்றோம், எல்லாம் இந்த பகவத்கீதால எடுத்ததுதான். சோ நம்ம அதையும் பார்க்கலாம். அப்ப இது வந்து சுருக்கம் கரெக்டா இது முடிஞ்சது 8 மணிக்கு. இது வந்து நான் திரும்பி படிக்கல, ஜஸ்ட் எண்ட். ஹரே கிருஷ்ணா.